ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியாஸ் கிச்சன் ஸ்டூடியோ. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புடிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது 300 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து இருக்க ஒரு ரெசிபி. இது பிரிட்டிஷ் நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருந்த டைமில் இருந்தே இருக்குது. பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக எடுத்துப்பாங்களாம். நான் இந்த ரெசிபியை கார்டன் ராம்சே அவரோட யூடியூப் சேனலில் பார்த்து அதை நம்ம சேனலில் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணினேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 முட்டை, 100 ml பால், 100 கிராம் மைதா, 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, இவ்வளோ தாங்க வேணும். இப்போ நம்ம இதை செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணினா போதுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். லம்ஸ் இல்லாமல் கலந்துக்கோங்க, அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் இதை செஞ்சுட்டு நீங்கள் உடனே பேக் பண்ண முடியாது. இதை ஓவர் நைட் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை, ஓவர் நைட் வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு 1 ஹவராவது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த பேட்டரை அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் பேக்கிங் மோல்டில் வச்சு பேக் பண்ணும்போது ரொம்ப நல்லா வருங்க. நான் இதை ஒரு 1 ஹவர் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது பேக்காகி வரும்போது அவ்வளோ நல்லா இருந்தது பாருங்கள். இப்போ இதில் நம்ம பால் ஆட் பண்ணிவிட்டு லம்ஸ் இல்லாமல் கலந்துக்க போகிறோம். நல்ல ஒரு ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், லம்ஸே இல்லை, எவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சர் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நீங்கள் கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டாலும் ஓகே. இல்லை நீங்கள் ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி எடுத்தால் கூட ரொம்ப நல்லா வருங்க. நான் 1 ஹவர் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரு கப் கேக் மோல்டு எடுத்துக்கலாம். அதில் எல்லா கப் கேக்ஸ் மோல்ட்லேயும் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. நார்மல் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கோங்க. எந்த ஃப்ளேவரும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய்லலாம் அந்த ஃப்ளேவர் இருக்கும். அதெல்லாம் இல்லாத மாதிரி ஒரு பிளெயின் ஃப்ளேவர்லெஸ் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் 150 டிகிரி செல்சியஸில் வச்சு பேக் பண்ண போகிறோங்க. வெறும் ஆயிலை அவனில் வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸில் லைட்டாக அது சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த நம்ம பேட்டரை அதில் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம செஞ்சுருக்க அளவுக்கு 6 புட்டிங் தாங்க வரும். இந்த யார்க்ஷயர் புட்டிங் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ நல்லா வந்தது. இப்போ இதை அந்த ஆயிலில் ஊற்றிட்டு பாருங்கள், நான் எவ்வளோ கம்மியாக பேட்டர் ஆட் பண்ணுறேன் எல்லாத்துலேயும். ஆனால் அது பேக்காகி வரும்போது எவ்வளோ சூப்பராக ரைஸ் ஆகி வந்தது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை திரும்பவும் நம்ம 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா போதும். நான் யூஸ்வலி எந்த இது பேக் பண்ணாலும் நான் அவனை ஓப்பன் பண்ணியெல்லாம் இது வரைக்கும் நான் காமிச்சிருக்க மாட்டேன். நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். ஆனால் இது பேக் ஆகும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நானே வீடியோ எடுத்தேங்க. அது அவ்வளோ அழகாக வந்தது. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக ரைஸ் ஆகி நம்ம எந்த ரைசிங் ஏஜென்ட்டுமே ஆட் பண்ணலை. பட் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் நம்மளோட அவுட்புட். வெளியே நல்லா கிறிஸ்பி லேயர் இருந்ததுங்க. உள்ளே நல்லா ஒரு சூயி கேக் மாதிரி இருந்தது. இது நீங்கள் ஒரு க்ரீம் சீஸ் மேலே வச்சு, ஏதாவது சாலட் மேலே வச்சு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். இல்லை சூப்ஸில் டிப் பண்ணி சாப்பிட்லாம். இதை சும்மா வெறுமா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நல்ல ஒரு பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறேன். நல்ல ஒரு கிறிஸ்பியாக உள்ளே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.